இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரேஸ் போட்டி தான். ரேஸ் போட்டி எங்கள் அம்மா உடம்புக்கு கெடுதல்னு சொல்லுவாங்க. அதனால இன்றைக்கி ஒரே ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எக்ஸ்கியூஸ் கூட லேஸ் வேணும்னு சொல்லிட்டு இருந்தா. சரி, ஒரு நாள் மட்டும் போட்டிக்காக பண்ணலான்னு பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி ஏற்கனவே போட்டிருக்கோம். அது ரெண்டு ஃப்ளேவரை வச்சு மட்டும் நாங்கள் சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். இல்லை சாதனா 2 லேஸ் ஃப்ளேவர் மட்டும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் பட்டது எல்லாத்தையும் அவங்க டாடி வாங்கிட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 45 பாக்கெட்டுக்கு பக்கமாக லேஸ் இருக்குது. ஒரு சாக்கு ஃபுல்லாக வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு இதை நம்ம போடலாம். தரப்பட்டு ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ லேஸ் பாக்கெட் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சாப்பிடணும். வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஃப்ளேவர் இருக்குது பாருங்க. க்ரீனே வந்து 2 வெரைட்டி ஆஃப் க்ரீனு. இது பாருங்க, பிங்கோ லேஸு நிறைய இருக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. அதிகமாக எதுவும் எல்லா நாளும் எடுத்துக்க போகிறதில்ல, என்னைக்கா ஒரு நாள் தான். ஸோ இன்னைக்கு மட்டும் இந்த வீடியோ பண்ணிக்கிறோம், லேஸ் வீடியோ. பாருங்கள், இதெல்லாம் கலர்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் கலரில் நிறைய இருக்குது. இந்த நூடுல்ஸ் லேஸ்ன்னு சொல்லிட்டுங்க பாருங்கள், இதில் தான் அதிகமாக நூடுல்ஸ் லேஸ் இருக்கும். நல்லா காரமாகவும் ஸ்பைஸியாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ இதுவும் இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய பாக்கெட் இருக்குது. சாப்பிடலாம். ஆமாம், அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரை எடுத்து டக்கு நம்ம சாப்பிட போகிறோம். எனக்கு பச்சை தான் பிடிக்கும். அவங்க க்ரீன் ஃப்ளேவர் தான் பிடிக்குமா? சரி, யார் என்ன எவ்வளோ சாப்பிட்றான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? பிரித்து தருவேன். எனக்கு பிரித்து தரது தான் பெரிய விஷயமா இருந்தா. சாதனா, ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? பார்ப்போம் நீயா நான். ஓகே, லெட்ஸ் ஸ்டார்ட் நவ். அவங்களுக்கு அவங்க டேடியை முதல்ல மாதிரி பிரித்து தருவாங்க. நம்மளாவே பிரிச்சுக்கலாம். எந்த ஃப்ளேவர் எடுக்கலாம்? ரெட்.
இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முடியல. கம்மியா தான் இருக்கு. சாப்பிடலாம். நடுவில் ஏன் அந்த ஜூஸ் குடிக்கிறோன்னா அந்த நாக்கு வந்து லேஸ் அதிகமாக சாப்பிடக்குள்ள ஒரு மாதிரி ஆகிடும், திரும்பவும் சாப்பிட முடியாது. ஸோ அதுக்காக நான் இடையில இந்த மாதிரி ஜூஸ் குடித்தோம்னா மேனேஜ் பண்ணிடும் அந்த காரம் சாப்பிட்றதெல்லாம். ஸோ அதுக்காக தான். ஃபைன். ஆரஞ்சு கலர் ஃப்ளேவர் எடுத்துருக்கோம். என்னடா இது அப்பா. பிரிச்சு எல்லாமே காலியா? பிரிக்கிறதுக்கு டைம் ஆகுதுன்றதுனால எல்லாத்தையும் பிரித்து வேற வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ சாப்பிட ஆரம்பிச்சுக்கலாம். காரமா இருக்கு. இது வேண்டாம். இது வேண்டாம். சாப்பிட்ருக்கேன். சாதனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8-10 பாக்கெட் சாப்பிட்ருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே சாப்பிட்டேன். இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணால் நான் எவ்வளோ சாப்பிட்டேன்னு தெரியும். இப்போ எத்தனை மீதி இருக்குன்றதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். பாப்பா கிட்ட 3 பாக்கெட்டு, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 பாக்கெட் தான் இருக்குது. அதில் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா 10 பாக்கெட் சாப்பிட்ருக்கு. ஸோ இன்றைக்கி நான் தான் இன்னைக்கு வின்னரு. ஸோ முடியலனாலும் நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு டார்கெட்லேயும் சீக்கிரமாக மக்களுக்கு ரீச் ஆகணும் நம்ம சேனல் அப்படின்ற ஒரு வெறித்தனத்துலேயும் அதிகமாகவே சாப்பிட்ருக்குறேன். வீடியோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம பெல் பட்டன் டச் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாப்பா சொன்ன மாதிரி லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். பை.